இப்போதான் 2 பல் போட்டிருக்குது. இனவிருத்திக்காக பயன்பாட்டில் இருக்குதுங்க. ஏன்னா 2 பல்ல ஒரு 5-5.5 அடி உயரத்தில் அது வந்து ஒரு குறுங்கால் கிடாரி, ஒரு குட்டை மாடுங்க. குட்டையில் காராம்பசு எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அதோட விற்பனை விலை அந்த மாதிரி இருக்குதுங்க. குட்டையில் ஒரு கண்ணு மாடு, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு கொரா கண்ணோடு இருக்குது. நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஓலப்பாளையம் கண்ணபுரம் மாரியம்மன் தேர் திருவிழாவை ஒட்டி வருடாந்திர தேர் திருவிழா நடைபெற்றுட்டு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவகிரி கேட்டில் ஃபார்ம் சார்பாக நம்ம மாடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறோங்க. ஒரு 25 எண்ணிக்கையில் நம்ம மாடுகளை கொண்டு வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம். மாடுகள் இங்கே விற்கிறதும் போது அதுக்கு ஏற்ற மாதிரி உள்ளேயே வாங்கி விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தோம். வர்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நம்ம இந்த தேர் திடலில் மாடுகளை விற்பனை பண்ணிகிட்ருக்குறோங்க. நம்ம தேர் திடலில் வந்து பார்த்திங்கன்னா செனமாடு, கண்ணு மாடு, காலக்கண்ணு, கிடாரி கண்ணு எல்லாமே கலந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க நம்ம தேர் திடலுக்கு எப்போ வேணாலும் வரலாமுங்க. விற்பனை பதிவில் முதல்ல வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 2 பல் பூச்சிக்காலைங்க. இப்போதான் 2 பல் போட்டிருக்குது. இனவிருத்திக்காக பயன்பாட்டில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து 2 லட்சம் ரூபாய்ங்க. ஏன்னா 2 பல்ல ஒரு 5-5.5 அடி உயரத்தில் தற்போதைய சூழலில் இந்த மாதிரியான காளைகள் இல்லை. நல்ல பால்வர்க்கமான மாட்டுக்கு பிறந்ததுனால தான் காளை வந்து இந்தளவுக்கு எந்திரிச்சு வந்திருக்குதுங்க. அதனால் இனவிருத்தி பயன்பாடு இல்லை ஜல்லிக்கட்டு, எருதாட்டம் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். நல்ல பெருவெட்டில் காளை வேணும் அப்படின்னா இந்த காளை தொடர்பு கொள்ளாமல் கண்டிப்பாக விலை அனுசரித்து தரப்படுங்க. தேர்காட்டில் நாங்கள் சொல்கிற விலை இது 2 லட்சம் ரூபா. விலையை கண்டிப்பாக அனுசரித்து தருவோங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 மாதமான நல்ல பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. இந்த கண்ணுக்கு பார்த்திங்கன்னா மடி பார்த்திங்கன்னா இப்போவே வந்து காம்பெல்லாம் வந்து இப்போவே தொங்குங்க. தளன்னு 2 இன்ச்சு இருக்குங்க. இப்போவே நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த ஒரு கிடாரி கன்று. இதோட விற்பனை விலை வந்து 29ங்க. அடுத்ததாக வந்து பார்க்குறது வந்து நல்ல பெருங்கூட்டு மயில மாடுங்க. ஈத்து வந்து 3வது ஈத்து. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை. 47,000 ரூபாய்ங்க. அடுத்தது பல்லு போடாத மயில கிடாரிங்க. 9 மாதம் செனை. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4வது ஈத்து மயில மாடு, 7 மாதம் செனை, 37,000ங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். அடுத்தது ஒரு 12 மாதம் ஆன காராம்பசு காலக்கண்ணுங்க. மறையோ வெள்ளைப்புள்ளியோ எதுவும் இல்லை. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. காராம்பசுங்க. நல்ல நீல உயரத்தில் நல்ல திமிழ் கட்டில் நல்ல கண்ணுங்க. அடுத்தது நம்ம வீட்டு தேவைக்காக வச்சுருக்கிற ஒரு காரி கிடாரி கண்ணுங்க. நல்ல திமிழேத்தமான காரி கிடாரி கண்ணு. இதோட வயசு வந்து ஒரு 10 மாதம் இருக்குங்க. நல்ல முகலட்சணமான கண்ணு, நல்ல கைப்பழக்கத்தில் இருக்குதுங்க. இது வந்து விற்பனைக்காக இல்லைங்க. நம்ம சும்மா எல்லோரும் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதை விற்பனை இல்லாத பதிவாக வச்சுருக்குறோங்க. அடுத்தது வந்து இது 3வது ஈத்து மயில மாடு. பல் வந்து கடை முளப்புங்க. 9 மாதம் செனை. மயில காலைக்கு சேர்த்தி இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். இதோட விற்பனை விலை 46ங்க. அடுத்தது 4வது ஈத்து மயில மாடு. ஒரு நாளைக்கு மடியில் ஒரு 7 லிட்டர் கறவை இருக்குங்க. காலையில் 4, சாயங்காலம் 3, கால் அணைச்சி கறக்கணும். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 4வது ஈத்து மயில மாடு. 10 நாள் ஆனால் மயில காலக்கண்ணோடு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கண் எல்லாமே சுழி சுத்தம்ங்க. இது வரைக்கும் நம்ம பதிவில் சொன்ன எல்லாமே சுழி சுத்தம். இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து 52ங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4வது ஈத்து மயில மாடு. ஒரு 15 நாள் ஆனால் மயில கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். 2 1.5 பால் வரும். அதுக்கு மேலே கண்ணுக்கு 1 லிட்டர் இருக்குங்க. இது கண்ணு மாட்டோட விலை 50,000 ரூபாய்ங்க. அடுத்தது 4 பல் 2வது ஈத்து பிள்ளை மாடுங்க. காலைக்கு போட்டு ஒரு 20 நாள் ஆகுது. இதோட விற்பனை விலை 25ங்க. இதுங்க அது வந்து ஒரு குறுங்கால் கிடாரி. பல்லு போடல, காலைக்கு போட்டு 45 நாள் ஆகுது. அதோட விற்பனை விலை 25ங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை மாடுங்க. குட்டையில் காராம்பசு 3வது ஈத்து 6 to 7 மாதம் செனை. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 80,000 ரூபா சொல்லுதுங்க. கண்ணு போட்டால் கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பால் கறக்கலாம். குட்டையில் காராம்பசு எண்ணிக்கையில் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இதோட விற்பனை விலை அந்த மாதிரி இருக்குதுங்க. அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா குட்டையில் ஒரு கண்ணு மாடு. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கண்ணு வந்து காலக்கண்ணு கொரா கண்ணோடு இருக்குது.
இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. அடுத்தது 6 பல்லு தலையீத்து பர்கூர் இன மாடு, 5 to 6 மாதம் சென கன்ஃபார்முங்க. இதோட விற்பனை விலை வந்து 29,000 ரூபாய்ங்க. அதனால் நம்ம சேனலில் வந்து எப்போவுமே தினமும் விற்பனை பதிவு வந்து நம்ம போட்டுகிட்டே இருப்போம்ங்க. நேரில் வந்தும் வாங்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் சரி, தேருக்கு வந்தாலும் சரி, நம்ம என்ன உத்தரவாதம் சொல்கிறோமோ அதே உத்தரவாதம் தான். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், ஏற்றி அனுப்பிடுவோம். இறக்கிட்டு வண்டி வாடகையும் மாட்டோட மீதி தொகை, கிலோமீட்டர் வாடகை எல்லாமே வண்டியில் கொடுத்தா போதுங்க. ஜாயிண்ட் வாடகை உண்டு. இன்னும் வர திங்கக்கிழமை வரைக்கும் நாங்கள் தேர்திடல் தான் இருப்போம். எப்போ வேணாலும் மாடுகள் வாங்குறதுக்கு நீங்கள் வரலாமுங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போர்டு வச்சுருப்போம். அதனால் நண்பர்கள் நேரில் வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டு போங்க, நம்ம ஏற்றி அனுப்பிடுவோம். எங்கள் தேர்தலுக்கு நீங்கள் வாங்குறீங்களோ இல்லையோ வந்து உங்களுக்கு மாடுகள் தொடர்பாக சந்தேகங்கள் விளக்கங்கள் வேணால் நேரில் தெளிவுபடுத்திட்டு போகலாமுங்க. நன்றி.